ஆக்சுவலி இன்றைக்கி சொனாலின்றது மார்க்கெட்டில் நல்ல மூமெண்ட் போயிட்டுருக்குங்கண்ணா. ஆக்சுவலி சொனாலி பற்றி ஃபஸ்ட்டு நம்ம சேனல்லே ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்போம். இப்போ சொனாலின்றது என்ன டைப்னா ஒரு தரம் உயர்த்தப்பட்ட சிறுவிடை டைப் தான். நம்மளுடைய ஃபயமி என்ற டைப்பில் அதனுடைய ஜெனடிக் சேஞ்சஸ் தான் நம்ம இந்த சொனாலி டைப் பண்ணுறது. இது ஃபார்மில் வளர்க்கும்போது உங்களுக்கு ஃபார்மில் அந்த ஃபெதர்லெஸ் ஆகாத ஒரே ஈக்குவலிட்டியாக வளருங்க. இது அதிகமாக எதுக்கோசரம் வளர்த்துட்ருக்கோம் அப்படின்னா கறி முட்டை யூசேஜ் யூஸரும் வளர்த்துட்ருக்குங்க. மீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 kg உங்களுக்கு வெளில மார்க்கெட்டில் கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். மீட் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அதே எக் ஹீல்டுக்காக கொடுக்கணும் அப்படின்னா கூட மார்க்கெட்டில் 220 to 250 எக் வரையும் பர் வருஷத்துக்கு கிடைக்குங்க. அது நீங்கள் ஒன்று சேல்ஸு நம்ம ஒவ்வொரு ஏரியா பொறுத்து அந்த எக்கு காஸ்ட் மாறும். அது ஒரு சேல்ஸ் பர்ஸ்பாகவும் நம்ம சொனாலி பயன்படுத்தலாங்க. ஸோ இதை பற்றின ஒரு முழுமையான வீடியோ பதிவு நம்ம உழவன் மகன் யூடியூப் சேனலில் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்கள்.